வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் தமிழ் இயல் 1 வாரி தந்த வள்ளல் இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கான வீடியோ நான் ஏற்கனவே சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1, பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான பதில் 4 தெரிவுகள் கீழே கொடுத்துருக்காங்க. பொற் கூட்டல் காசு, பொல் கூட்டல் காசு, பொன் கூட்டல் காசு, போ கூட்டல் காசு. இந்த 4ல் எது சரியான விடையா அமையும் மாணவர்களே? இதற்கான பதில் பொன் கூட்டல் காசு. இருக்கு பார்த்தீங்களா, பொன் கூட்டல் காசு, அதுதான் சரியான பதில். பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு. கேள்வி எண் 2, கொடை திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான பதில் கொடை கூட்டல் திறம். கொடை கூட்டல் திறம். கொடை திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். கேள்வி எண் 3, களிறு என்பது டேஷை குறிக்கும். களிறு என்பது டேஷை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க மாணவர்களே. இந்த கீழே குதிரை, கழுதை, யானை, ஒட்டகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடத்தில் கூட ஒரு விலங்கோட படம் போட்டிருப்பாங்க. அது எந்த விலங்கு மாணவர்களே? ஓ, கரெக்டாக சொல்கிறீங்களே, யானைன்னு. அதுதான் களிறுனா என்னது? யானையை குறிக்கும். களிறு என்பது யானையை குறிக்கும். களிறு என்பது யானையை குறிக்கும். கேள்வி எண் 4, தரணி இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு கீழே 4 தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. மலையா, உலகமா, காடா, வானமா? எதுவாக இருக்க முடியும் மாணவர்களே? தரணின்னா உலகம். தரணியினுடைய சொல்லினுடைய பொருள் என்ன? உலகம். கேள்வி எண் 5, சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோறு நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான் சோறுன்னு சொல்லுவோம். கீழே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா உணவு, அமுது, அன்னம், கல். ரைட்டுங்களா? இப்போ இந்த 4ல் சோறோட தொடர்பு இல்லாத சொல் எதுவாக இருக்க முடியும் மாணவர்களே? ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, கல் தானே. ஆம் மாணவர்களே, சோறுக்கும் கல்லுக்கும் கொஞ்சம் கூட தொடர்பே கிடையாது. உணவு, அமுது, அன்னம் இது எல்லாமே சோறு அப்படிங்கிற சொல்லோட பொருந்தும். அவங்க பொருந்தாதது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால பதில் கல். மாணவர்களே, அடுத்ததாக பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இடது பக்கமாக பேழை, மாறி, வாயில், ஆணை, இரவல்னு கொடுத்துருக்காங்க. வலது பக்கமாக வாசல், கடன், பெட்டி, மழை, கட்டளை. இப்போ நாம் இந்த பொறுத்துக்கையை எளிமையாக செய்திடலாம் மாணவர்களே. முதல்ல பேழைன்னு சொல்லியிருக்காங்க. பேழையுடைய பொருள் என்னவாக இருக்க முடியும்? கரெக்ட், பெட்டி. பேழைன்னா என்னது? பெட்டி. அடுத்ததாக மாறி. மாறியினுடைய பொருள் மழை. மாறினா மழைன்னு அர்த்தம். அடுத்ததாக கேள்வி எண் 3, வாயில். வாயில்னா வாசல். வாயில்னா வாசல்னு அர்த்தம். கேள்வி எண் 4, ஆணை. ஆணையிடுங்கள் அப்படின்னா கட்டளைன்னு அர்த்தம். ஆணை, கட்டளை. 5, இரவல். இரவல்னா கடன். எனக்கு இதை இரவலாக கொடுங்க, கடனாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இரவல், கடன். இன்னொரு வாட்டி கேள்வியையும் பதிலையும் பொருத்தி படித்திடலாம் மாணவர்களே. பேழை, பெட்டி. மாறி, மழை. வாயில், வாசல். ஆணை, கட்டளை. இரவல், கடன். மாணவர்களே, அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1, பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? பாணனுடைய குழந்தைகள் பசியால் ரொம்ப வாடினாங்க, அழுதாங்க இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டதால் பாணனின் குழந்தைகள் பசியால் வாடின. தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டதால் பாணனின் குழந்தைகள் பசியால் வாடின. பாணனுடைய வீட்டில் தானியங்களோ இல்லைனா ஏதாவது ஒரு மாவு, அரிசி மாவு இல்லை கோதுமை மாவு ஏதாவது இருந்திருந்தா அந்த குழந்தைகளுக்கு அவங்க அம்மா சமைச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனால் எதுவுமே இல்லாததுனால அவங்க அம்மாவால் எதுவுமே பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணவே முடியல. அதனால் குழந்தைகளுக்கு பசி எடுத்துச்சு. பசியால் அவங்க குழந்தைகள் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக கேள்வி எண் 2, வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? வல்வில் ஓரியினுடைய சிறந்த பண்பு எது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் அள்ளி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி வீரத்திலும் சிறந்தவனாக விளங்கினான். அள்ளி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி வீரத்திலும் சிறந்தவனாக விளங்கினான்.
அடுத்ததாக கேள்வி எண் 3. பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினான்? பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினார்? பதில்: கற்ற கல்வி அறியாமையை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீ வீர் வாழ்க என மன்னனை பார்த்து பாணன் வாழ்த்தினான். கற்ற கல்வி அறியாமையை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீ வீர் வாழ்க என மன்னனை பார்த்து பாணன் வாழ்த்தினான். அடுத்ததாக கேள்வி எண் 4. வாரி தந்த வள்ளல் இப்படக்கதையின் மூலம் நீவீர் அறிந்து கொண்டதை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களே, இந்த வாரி தந்த வள்ளல் பாடத்தின் மூலயமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது எழுத சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு பதில் தரேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய எழுதணுன்னாலும் நீங்கள் எழுதலாம். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாத வள்ளல் தன்மை கொண்டவனாக இருந்தவர் வல்வில் ஓரி ஆவார். அவரை போல நாமும் வாழ்தல் வேண்டும். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாத வள்ளல் தன்மை கொண்டவனாக இருந்தவர் வல்வில் ஓரி ஆவார். அவரை போல நாமும் வாழ வேண்டும். மாணவர்களே, அடுத்ததா கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு சொல்லிட்டு 4 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் 1. கண்ணுக்கு அழகு பிறரிடம் டேஷ் காட்டல். கண்ணுக்கு அழகு பிறரிடம் டேஷ் காட்டல். அந்த சிறுபஞ்ச மூலத்தில் கண்ணுக்கு அழகா மற்றவங்க கிட்ட எதை வெளிப்படுத்தணும், எதை காட்டணும்னு சொல்லியிருப்பாங்க மாணவர்களே. கரெக்ட், இரக்கம். இரக்கம் தான் இதற்கு சரியான பதில். கண்ணுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். கேள்வி எண் 2. சிறுபஞ்ச மூலம் டேஷ் என்பவரால் எழுதப்பட்டது. மாணவர்களே, சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் யாருன்னு நாம் படிச்சிருக்கோம்? காரியாசான். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. அடுத்ததாக கேள்வி எண் 3. வாரி கொடுக்கும் வள்ளல் டேஷ். வாரி கொடுக்கும் வள்ளல் யார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் மாணவர்களே? வல்வில் ஓரி. வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. கேள்வி எண் 4. நாட்டு மக்களை வருத்தாமை டேஷ் அழகு. நாட்டு மக்களை வருத்தாமை டேஷ் அழகு. யாருக்கு அழகு மாணவர்களே? கரெக்ட், அரசனுக்கு அழகு. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு. அடுத்ததாக பிறமொழி சொற்களை களவாமல் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1. என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. மாணவர்களே, இதில் டேபிள் அப்படிங்கிறது ஆங்கில சொல். இதை நம்ம சரியான தமிழில் மாற்றி எழுதணும். அதே போல் புக் அப்படிங்கிறதும் ஆங்கில சொல். இதையும் நம்ம மாற்றி எழுதணும். இப்போ நம்ம கரெக்டாக தமிழில் கரெக்டாக எழுதிடலாமா மாணவர்களே? என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. கேள்வி எண் 2. நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். விடை: நான் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்த்தேன். நான் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்த்தேன். கேள்வி எண் 3. தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். இதற்கான பதில்: தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருவிழா கொண்டாடினான். தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருவிழா கொண்டாடினான். கேள்வி எண் 4. பாலன் ஸ்நாக் சாப்பிட்டான். பாலன் ஸ்நாக் சாப்பிட்டான். இப்போ நாம் இதை எப்படி மாற்றி எழுத போகிறோன்னா, பாலன் சிற்றுண்டி சாப்பிட்டான். பாலன் சிற்றுண்டி சாப்பிட்டான். மாணவர்களே, அடுத்ததாக பாடலை நிறைவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. 2 வரி அவங்க எழுதிட்டாங்க. மீதி 4 வரியை நம்மளே எழுத சொல்லியிருக்காங்க. நாடு அதை நீயும் நாடு, பாடு அதன் புகழ் பாடு. இப்போ நம்ம மீதியையும் எழுதிடலாம் மாணவர்களே. கூடு ஒன்றாய் கூடு, ஆடு ஆனந்தமாய் ஆடு, வீடு அழகான வீடு, தேடு நற்பெயரை தேடு. மாணவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.